பாப்போம் பயப்படுறாங்க. உள்ள முக்கியமா உள்ள அங்க எல்லாரும் போய் நின்று இடம் இருக்கு. இப்போ சும்மா தச்சியெல்லாம் நான் கிளீன் பண்ணுறாங்க கிளீன் பண்ணலாம் இல்லைன்னா உள்ளே அந்த புகை போட்ட புகை இந்த புகை வாசனை போயிடும் உள்ள போ. பெரிய நாள் பாப்பா பெரிய நாள் பாப்பா பெருசுதான் பெரிய பாம்பு பா நான் அப்புறம் முன்னாடி நிற்குது எனக்கு அப்படியே படம் எடுத்து நிற்குது எனக்கு மூத்தமே பேசிட்டேன் நான் என்ன செய்ய முடியும் இல்லை பின்னாடி படி நான் போகிறேன் முன்னாடியா கணாதி வந்து ஒரு 30 வருஷமா இருக்கு உள்ள முக்கியமா உள்ள அங்க எல்லாரும் போய் நின்று இடம் இருக்கு. இப்போ சும்மா தச்சியெல்லாம் நான் கிளீன் பண்ணுறாங்க கிளீன் பண்ணலாம் இல்லைன்னா உள்ளே அந்த புகை போட்ட புகை இந்த புகை வாசனை போயிடும் உள்ள போ. பெரிய நாள் பாப்பா பெரிய நாள் பாப்பா பெருசுதான் பெரிய பாம்பு பா நான் அப்புறம் முன்னாடி நிற்குது எனக்கு அப்படியே படம் எடுத்து நிற்குது எனக்கு மூத்தமே பேசிட்டேன் நான் என்ன செய்ய முடியும் இல்லை பின்னாடி படி நான் போகிறேன் முன்னாடியா கணாதி வந்து ஒரு 30 வருஷமா இருக்கு உள்ள முக்கியமா உள்ள அங்க எல்லாரும் போய் நின்று இடம் இருக்கு. இப்போ சும்மா தச்சியெல்லாம் நான் கிளீன் பண்ணுறாங்க கிளீன் பண்ணலாம் இல்லைன்னா உள்ளே அந்த புகை போட்ட புகை இந்த புகை வாசனை போயிடும் உள்ள போ. பெரிய நாள் பாப்பா பெரிய நாள் பாப்பா பெருசுதான் பெரிய பாம்பு பா நான் அப்புறம் முன்னாடி நிற்குது எனக்கு
அப்படியே படம் எடுத்து நிக்குது. எனக்கும் மூத்தமே பேசிட்டேன் நானே. என்ன செய்ய முடியும்? அப்பா சரியான படம். இல்லை பின்னாடி இப்படி நான் போகிறேன் முன்னாடியா கேனாதி குறைஞ்சி ஒரு 30 வருஷமா இருக்கு பாருங்க. ராம